ஆஸ் யூஸ்வல் ரைடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ எங்கேன்னா திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன், திருப்பூர் டு ஊட்டி இன்றைக்கி போக போகிறோம். அதனுடைய காட்சிகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ கரெக்டாக டைமு 6:40. 6 மணிக்கு புறப்பட்டுருந்தோம். பட் வந்து எந்திரிச்சு ரெடி ஆகிறதுல அது டைமிங் மிஸ்ஸிங். ஸோ வாங்க போவோம். இந்தரு தான். ஸோ இது ஆக்சுவலாக தெரிகிற பாலம் கொச்சின் டு சேலம். நேரம் வந்து இங்கே தான் வந்திருக்கோம். ஸோ டக்குன்னு போகணும். குன்னூர் போய் ஊட்டி போகணும். நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷன் மேட்டுப்பாளையம். ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிட்டு அங்கேருந்து கன்டினியூ பண்ணுறேன். ஸ்டே டியூன்ட். ஏன்னா அதுக்குள்ளே மேட்டுப்பாளையம் வந்துட்டியான்னு கேட்டால் இல்லை, இன்னும் வந்து மேட்டுப்பாளையத்துக்கு 20 கிலோமீட்டருக்கு மேலே போகணுங்க. ஸோ அப்படியே மெதுவாக போவோம். ஆக்சுவலாக சொல்ல போனால் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி நோம்பினால், அதுமா பொடுசுகள்லாம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுருக்கு. நீ கழுது மாதிரி ஊர் மேய்ஞ்சிட்ருக்கியே அப்படின்னு திட்டுவாங்க எங்கள் அம்மா. ஸோ அந்த மாதிரி தான் ஆச்சு ப்ரோ. நோம்பி நாள் வந்து ஏதோ அங்கே ஏதோ வீட்டில் போய் செலிப்ரேட் பண்ணாமல் அப்படியே ரூம் வந்து ஊட்டி கிளம்பியாச்சு. அப்படியே போய்கிட்டு இருக்கு. வணக்கம் நண்பா, நான் உங்கள் இந்தர், இது உங்கள் இந்த்ரு விளாக்ஸ். நம்மளோட நோக்கமே என்ன அப்படின்னா, நம்ம லோக்கல் இருக்க லொக்காலிட்டி ஃபுல்லாமே இப்போது எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் கொங்கு விளாக்ஸ் அப்படின்ற ஒரு நேமில் இருந்திருக்கும். ஸ்டார்ட் பண்ண புதுசில் தமிழ்நாட்டோடைய மேற்கு மாவட்டங்கள் சில பல மாவட்டங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு சொல்ல தான் ரெடி பண்ணோம். நம்ம போகிற வேகத்தை பார்த்தா அந்த உலகமே பத்தாது போல், அதனால தான் வந்து பேரை மாற்றிக்கிட்டோம். ஸோ கோச்சிக்காமல் நீங்கள் கொங்கு விளாக்ஸ் வீடியோ பார்த்தாலும் சரி, இல்லை இந்த்ரு விளாக்ஸ் வீடியோ பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக புதுசாக வந்த நண்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்தி வச்சுக்கோங்க. ப்ளஸ் என்னோடய கண்டென்ட் நான் எதுக்கு உங்களுக்காக தான் பண்ணுறேன், உங்களுக்காக பண்ணது உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க. அவ்வளோதான். 10 நிமிஷத்தில் மேட்டுப்பாளையம் வந்துரு. மேட்டுப்பாளையத்துலேருந்து கன்டினியூ பண்ணுறேன். ஸோ ஆக்சுவலாக மேட்டுப்பாளையம் வந்துட்டோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அல்பையாக ஒரு தப்பு செஞ்சுட்டோம் ப்ரோ. இந்த தப்பை யாரும் கண்டிப்பாக பண்ணிடாதீங்க ப்ளீஸ். என்னென்னா வண்டி செயின் அட்ஜஸ்ட் பண்ணணும், செயின் சர்வீஸ் பண்ணணும், ப்ளஸ் வந்து மிரர் ஃபிட் பண்ணணும். மிரர்லாம் கொண்டு வந்துட்டேன். காலைல நேரமே வந்துட்டோம் இல்லைங்களா, அதனால் எல்லா கடை க்ளோஸில் இருக்குது. ப்ளஸ்ஸு பார்க்க போகையில் எங்கேயுமே கடையும் இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வர மாதிரி இருந்தால், காலையில் நேரமே கிளம்பி வர மாதிரி இருந்தால் நைட்டு எல்லாம் ஃபிட் பண்ணி வச்சுக்கிங்க. ஓகேங்களா? சரி வாங்க அப்படியே வந்து ஹெல்மெட் வியூ பார்ப்போம். இல்லை நேற்றுக்கு கிளம்ப வேண்டிய ஒரு பிளானு, அதையும் மிஸ் பண்ணிட்டோம். விட்டுட்டுமா? சரி காலைல போயாகணும்னு சொல்லி காலைல நேரமே கிளம்புனா நைட்டு ஃபுல்லாக தூங்கலை. தூக்கம் வரல, வெக்ஸ் ஆகி தூக்கம் வரல. ஸோ வந்து அந்த ஒரு தூக்க கலக்கத்துலேயே வந்துட்டு இருந்த வந்து இந்த மிரரு ப்ளஸ் வந்து இந்த செயின் சர்வீஸ் எல்லாம் பண்ணிக்கலாம், மேட்டுப்பாளையம் போய் எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்தேன். எதுவுமே அவைலபிள் இல்லை. ஸோ நீங்கள் சோலோவாக போனாலும் சரி, ப்ளஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு போனாலும் சரி, கண்டிப்பாக ப்ரீப்ளான்டாக இருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து கிட்டத்தட்ட 27 கிலோமீட்டர் குன்னூர். ஸோ நம்ம இப்போது குன்னூர் ஜாயின் பண்ணிட்டு அங்கேருந்து ஊட்டினா உதகையோட மெயின் பஸ் ஸ்டாண்டு, மெயின் சிட்டி வந்து ஒரு 20 கிலோமீட்டர் சம்திங். ஸோ நம்ம எவ்வளோ தூரம் போகிறோம் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளோ நாள் வந்து சிட்டியே பார்த்துட்டு வந்து ரொம்ப நாள் கழித்து பச்சை பசேல்ன்ற ஒரு வியூவை பார்க்குறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எது பண்ணுற மாதிரி இருந்தாலும் ப்ரீ பிளான்டாக பண்ணிங்க. சோலோ ஆர் வந்து குரூப் ரைட். பிகாஸ் நான் எப்போவும் சோலோவாக தான் போவேன். இன்றைக்கி பாருங்கள் ஊட்டி 40 கிலோமீட்டர் சோலோவாக தான் போவேன். நான் வந்து போடுற 4-5 வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் பார்த்துட்டு ஒரு பக்கி பன்னாட பரதேசி ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிச்சு. சரி ஓகே, என்னத்த போய் ஒரே செலவு தான் ஆக போகுது, வா வெண்ணெய்னு கூப்பிட்டா நேற்றுக்கு மதியம் ரெடி ஆகிட்டு கூப்பிட்றோம் ப்ரோ வரலின்ட்டான். ஸோ நீங்கள் உங்களோட டெஸ்டினேஷனை நீங்கள் முடிவு பண்ணுங்க, யாரையும் நம்பி முடிவு பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மிரர் இல்லாமலாம் வண்டி ஓட்டாதீங்க. ஷூராக மிரர் ஃபிட் பண்ணிக்கிங்க. என்கிட்ட மிரர் இருக்குது, மாட்டுறதுக்கு டைம் இல்லை, ப்ளஸ் வந்து மாட்டுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. நேற்று வெக்ஸ் ஆகிட்டேன். ஸோ வந்து என்னையும் மன்னிச்சுக்கிங்க இந்த மாதிரி ஓட்டுறதுனால. என்ன இடம் அப்பா, மலைகளின் இளவரசினா சும்மாங்களா? வா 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 வரே வா. மார்னிங் ஷேடோ தான் ப்ரோ, மார்னிங் ஆர் ஈவினிங் ஷேடோ தான் நம்மளோட கண்ணுக்கு உண்டான ஒரு குளிர்ச்சின்னு வைங்களேன். ரிச்சு
இங்கேயா ப்ரோ இதெல்லாம் பப்ஜியில் பார்த்தது. அப்புறம் இங்கேயும் ஃபுல்லாக வந்து கப்புள்ஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல்லு கப்புள்ஸ் தான். ஆக்சுவலாக காலைல இங்கே சாப்பிட்டேன், மேட்டுப்பாளையம் தாண்டி ஒரு சின்னன்னு சொல்ல முடியாது, ஒரு ஹோட்டல். அநியாயம் பண்ணுறாங்க. நம்ம ஊர்லேலாம் வந்து 15 ரூபா தோசை, இங்கே 30 ரூபா. சரி ஓகே, என்ன பண்ணுறது, ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஸ்டே டியூனாக இருங்க. வாட்டர் ஹீல்ஸ் சிவப்பி அணத்தில் நல்லா தான் போய்கிட்டு இருக்கா, பரவாயில்ல. செயினே க்ளீன் பண்ணாட்டியும் சவுண்ட் விடுவான்னு பார்த்தேன், பட் வந்து சவுண்டெல்லாம் இது விடலை, சிறப்பாக தான் போய்கிட்டு இருக்கா. நம்பலாம், வண்டி மேலே இருக்கிற லவ் தான். கண்டிப்பாக அதுக்கு உயிரில்லைன்றதை விட யாராக இருந்தாலும் அதுக்கு வந்து ஃபீலிங்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் என்ன லவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களை கால் வாராது. சப்போஸ் வாரிட்டானா சொல்கிறேன். வாட்ட கூலிங் பா. இன்னும் மேலே போக போக ஜில்லாகும். நம்மகிட்ட வேறு ரெயின் கோட் இருக்குது, போட்டுப்போம். ரெயின் கோட் கம் சொட்டர். சார் வரேங்க சார். திருப்பூர் டு அன்னூருக்கு அடுத்து மேட்டுப்பாளையத்துக்கு அடுத்து குன்னூருக்கு மேலே தான் ஆக்சுவலாக ஊட்டினா வைங்களேன். ஸோ குன்னூரில் அந்த முன்னாடி ஒரு ஃப்ளவர் பூங்கா இருக்குது, ஃப்ளவர் பார்க்கு. அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுமா, எல்லாமே வந்து ரோஸாக தான் இருக்குது. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு பைக்லேயே ரைடு பண்ணுற மாதிரி பார்த்துப்போம். டிராஃபிக் உடமலைப்பேட்டை எங்கூர் போகிற வண்டி. ஆனால் அப்படி கேட்டுன்னு சொல்லிருங்கண்ணா, சரின்ட்டு போடுறாரு. நம்ம என்ன தான் நம்ம ஊருக்காரர், அப்புறம் நம்மளுக்கு தெரியாமல் இருக்குமா எங்கே. ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் வண்டி நிறுத்தாதீங்க மோஸ்ட்லி. நம்ம சோலோ தான் ப்ரோ, எப்பயுமே சோலோ தான். போதும், இந்த லைஃபே போதும், சோலோ லைஃபே செட் ஆகிடுது. ஸோ கொஞ்சம் தூரம் வந்ததில் வேலி வியூவுக்கு முன்னாடி ஒரு ஃபால்ஸ் இருக்குது, சின்ன ஃபால்ஸ் தான் ரோட்டு மேலேயே. ஸோ ஜஸ்ட் அதை பார்த்துட்டு அப்படியே மேலே போகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை ஊட்டியில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன்டாக இருங்க. இது உங்கள் இந்த்ரு விலாக்ஸ். நான் உங்கள் இந்த்ரு.